ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு யுவர் ஸ்நேகிதி. செம குளிரிங்க, சமைக்கவும் சோம்பேறியா இருக்கு. பார்க்க போறது இப்போ குயிக் பாட் கோகனட் மில்க் ரெசிபி. தாளிப்புக்கு தேவையான காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கறி லீவ்ஸ், வெங்காயம், குக்கர்ல ஆயில் போட்டு கடுகு உருந்தெல்லாம் பட்ட பட்டன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறம் சில்லி பவுடர், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, 2 கப் அரிசிக்கு 2 கப் கோகனட் மில்க், 1 கப் புளி தண்ணி, 1 கப் தண்ணி, பெப்பர், ஜீரா, கேஷ்யூ இதெல்லாம் கிரைண்ட் பண்ணி அப்புறம் ரைஸையும் ஆட் பண்ணி நம்ம குக்கர் தலையில உள்ள போட்டு விசில் விடுங்க. இதுக்கு நல்ல காம்பினேஷன் கார முட்டை தாங்க. குக்கர்ல விசில் அடங்கினதுக்கு அப்புறம் அந்த ரைஸை நல்லா திருப்பி விட்டுட்டு just get ready to taste your mouth watering dish with a visual feast. அவ்வளவுதான். நல்ல மழை, செம்ம குளிர், சோம்பேறியாவும் இருக்கு. இப்போ இந்த குயிக் பாட் ரெசிபியை எடுத்து தட்டில் வச்சு சுட சுட சொல்லுன்னு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். அடி தூள். இக்கணம் விடைபெறுவது உங்கள் ஸ்நேகிதி. செக் அவுட் டுமாரோ. டாடா, பை பாய்.